தாய்வீடு நவம்பர் 2023. புகை அறிவுறுத்தும் கருவிகள். எழுத்தாக்கமும் குரல் வடிவமும் velasubramaniam. ஒரு வீட்டில் தீ விபத்து ஒன்று ஏற்படும் சந்தர்ப்பத்தில் எமது உயிர்களை காக்கும் தூளனாக செயற்படக்கூடியவை ஸ்மோக் டிடெக்டர்ஸ். அதாவது நெருப்பின் வேகம் அதிகரிக்க முன்னதாகவே இவை எமக்கு அத்தகைய ஆபத்தை அறிவுறுத்துவதால் நாம் எமது உயிரை பாதுகாக்கும் விதத்தில் வெளியேறவோ அல்லது மாற்று நடவடிக்கைகளை எடுக்கவோ வழிகோலுகின்றன. கனேடிய பாதுகாப்பு சபையின் விதிமுறைகளுக்கு அமையவும், அதாவது கனடா சேஃப்டி கவுன்சில், கனேடிய சுகாதார அமைச்சின் ஹெல்த் கனடா நியமங்களுக்கு அமைவாகவும் ஒரு வீட்டில் உள்ள ஒவ்வொரு தளத்திலும் நல்ல நிலையில் இயங்கக்கூடிய ஆக குறைந்தது ஒரு புகை அறிவுறுத்தும் கருவியாவது பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. புதிய வீடுகளாக இருந்தால் புதிய சட்ட நியமங்களுக்கு அமைவாக ஒவ்வொரு படுக்கை அறையிலும் இத்தகைய கருவிகள் பொருத்தப்பட்டிருப்பதை காணலாம். தொடர்மாடி கட்டிடங்களாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு குடியிருப்பு அங்கத்திலும் ஈச் அப்பார்ட்மெண்ட் யூனிட் இத்தகைய புகை அல்லது நெருப்பை அறிவுறுத்தும் கருவிகள் பொருத்தப்பட்டிருத்தல் மிக அவசியம். தவறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம். ஆனால் எம்மவர் மத்தியில் பலரிடமும் அலட்சிய போக்கே காணப்படுகிறது. பொறியியல் செய்வதற்காகவும் சாம்பிராணி கொளுத்துவதற்காகவும் புகைப்பிடிப்பதற்காகவும் இயங்கிக் கொண்டிருக்கும் இத்தகைய கருவிகளை நிரந்தரமாக கலட்டி விடுவதும் அல்லது அதற்குரிய வெற்றறிகளை கலட்டி விடுவதும் ஒரு பழக்கமாகவே காணப்படுகிறது. இவற்றை கண்டுபிடித்தால் அபராதம் விதிக்கப்படலாம் என்பது ஒரு புறம் இருக்க, இத்தகைய அசட்டைத்தனம் காரணமாக சில வேளைகளில் விலை மதிக்க முடியாத உயிராபத்தை கூட ஏற்படுத்திவிடும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே ஒவ்வொரு வீட்டு உரிமையாளரும் ஒவ்வொரு தளத்திலும், குறிப்பாக படுக்கை அறைக்கு சமீபமாகவும் சமையலறைக்கு சமீபமாகவும் இத்தகைய கருவிகள் பொருத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்வதோடு அவற்றை கிரமம் தவறாது பராமரித்து வர வேண்டியதும் மிக அவசியமாகும். 2016 ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து புகையை அறிவுறுத்தும் கருவி வீட்டின் ஒவ்வொரு தளத்திலும் பொருத்தப்பட வேண்டும் என்பது ஒன்டாரியோவில் சட்டத்தின் மூலம் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. தவறுபவர்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்பது ஒரு புறம் இருக்க, இத்தகைய தவறுகளினால் வருடா வருடம் எத்தனை பேரின் உயிர்கள் வீணாக பலியாகின்றது என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டியதொன்று. 2021 ஆண்டு ஒரு மாதத்திற்குள் 2 பார்க்டேல் டொரண்டோவிலும் 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் கனடா தினத்தன்று அல்பர்டாவிலும், கடந்த வருடம் 2 சிறுவர்கள் உட்பட 4 ஒஷாவாவிலும், 2 பிரைட்டனிலும், 1 டொட்டன்ஹாமிலும் பரிதாபமாக நெருப்பில் அகப்பட்டு இறந்துள்ளனர். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் ஒரே குடும்பத்தில் 3 பிராம்டனில் பலியாகியுள்ளனர். இன்னும் பலர் பல இடங்களிலும் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். என்னதான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டு போனாலும் வருடா வருடம் தீ அனர்த்தம் காரணமாக உயிரிழப்பவர்களது எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு செல்வதையே காண முடிகிறது. 2022 ஆண்டில் வரலாற்று ரீதியாக மிக அதிக தொகை ஆகிய 133 பேர் உயிரிழந்துள்ளனர். 2021 124 பேரும், 2020 115 பேரும், 2019 72 பேரும் இத்தகைய தீ அனர்த்தம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். ஏன் இத்தகைய அனர்த்தங்கள், தவறுகள் நடக்கின்றன? முதலாவது, அறியாமை. புகை அறிவுறுத்தி கருவியின் முக்கியத்துவத்தை அறியாமல் இருப்பது ஒரு முக்கிய காரணம். வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் இத்தகைய கருவிகள் ஏன் பொருத்தப்பட்டிருக்கின்றன, எவ்வாறு இயங்குகின்றன என்பது பற்றி குடியிருப்போர் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டியது மிக அவசியம். கவலையினம். பலருக்கும் இது பற்றி தெரிந்திருந்தாலும் இதனை பற்றி பெரிதுபடுத்தாது இருப்பது அல்லது அசம்பந்த போக்கு என்பது மற்றொரு புறம். அதாவது முக்கியம் என்று தெரிந்தாலும் சுவையான சமையலுக்காக இவற்றை கழட்டி விடுவார்கள், ஆனால் மீண்டும் பொருத்துவதில் அக்கறை காட்டுவதில்லை. வீட்டில் சாம்பிராணி, தீபம் போன்ற பூஜைகளுக்காகவும் பலர் இவற்றை கழற்றி விடுவதை அவதானித்திருக்கிறேன்.
மிக விரைவில் மேலே போவதற்கான பிரார்த்தனையாக இது இருக்கும் என்பதை இவர்கள் கண்டுகொள்வதில்லை. பராமரிப்பு. புதிய வீடுகளில் புகை அறிவுறுத்தும் கருவிகள் வீட்டில் உள்ள பிரதான மின் இணைப்புடன் பொருத்தப்பட்டிருக்கும். இதனால் காலத்துக்கு காலம் மின்கலங்களை, அதாவது பேட்டரிஸ், மாற்ற வேண்டி இருக்காது. ஆனால் மின் இணைப்பு இல்லாமற் போகும் பட்சத்திலும் இயங்குவதற்காக பேக்கப் பேட்டரிகள் தேவைப்படலாம். அவற்றை காலத்துக்கு காலம் மாற்றுதல் வேண்டும். பழைய வீடுகளில் மின்கலங்களில் இயங்கும் புகை அறிவுறுத்தும் கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். குறைந்தது 6 மாதத்துக்கு ஒரு தடவை மின்கலங்களை மாற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். கோடைகால மாரிகால நேர மாற்றத்தின் போது தவறாது இவற்றை மாற்றுதல் சிறந்த நடைமுறையாக இருக்கும். புகை அறிவுறுத்தும் கருவிகள் தூசு பிடித்து போவதால் அவை செயலற்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றன. மாதம் ஒரு முறையாவது இவற்றை வேக்யூம் செய்து சுத்தப்படுத்த வேண்டியது மிக அவசியம். பலரும் இவற்றை சுத்தம் செய்ய தவறுவதால் தற்போது வரும் புதிய கருவிகள் தூசு பிடித்ததும் சத்தமிடும் விதத்தில் செய்யப்பட்டிருப்பதை அவதானிக்க முடியும். ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் புகை அறிவுறுத்தும் கருவிகள் அல்லது கார்பனோர் ஆக்சைட்டை அறிவுறுத்தும் கருவிகள் ஆயுட்காலம் வரைக்கும் சரியாக வேலை செய்யும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. இவை முதல் 5 வருடங்களுக்கு மட்டும்தான் சரியாக இயங்கக்கூடியது என அதன் உற்பத்தியாளர்கள் அறிவுறுத்தி உள்ளதுடன் இதனை கண்காணிக்கும் பொருட்டு உற்பத்தி செய்யப்பட்ட திகதி அவற்றில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கவனத்தில் கொள்ளவும். இவற்றை எப்போது மாற்றுதல் வேண்டும்? புகை அறிவுறுத்தும் கருவிகளில் பச்சை நிற விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை பலரும் அவதானித்திருக்கலாம். இது மின்வளம் இருப்பதை அறிவுறுத்துகிறதே தவிர அதன் செயற்பாட்டை உறுதிப்படுத்தவில்லை என்பதை கவனத்தில் கொள்ளவும். அவற்றில் இருக்கும் டெஸ்ட் பட்டனை அழுத்தினால் சத்தம் போடுவதை அவதானிக்கலாம். இதனை ஒரு அடிப்படை சோதனை முறை என எடுக்கலாமே தவிர இது முற்றிலும் சரியான அல்லது உறுதியான சோதனை முறை அல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். டொரண்டோ தீயணைக்கும் படையினரின் அறிவுறுத்தலின்படி மாதம் ஒரு முறை டெஸ்ட் பட்டின் மூலம் அவற்றை சுத்தம் செய்யும் போது சரிபார்த்து கொள்ளலாம் எனவும், வருடா வருடம் ஒரு முறையாவது உண்மையான புகை மூலம் பேர்ன் அண்ட் ஸ்மோக் வித்தவுட் ஃப்ளேம் பரீட்சித்தல் அவசியம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுவார்த்தைகளில் கூறுவதானால் எம்மவர்க்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய பரீட்சைக்கான கருவி ஊதுபத்தி என்பது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதமாகும். பொதுவாக கூறுவதானால் 10 வருடத்துக்கு ஒரு முறையாவது இத்தகைய கருவிகளை முற்றாக மாற்றிவிடுதல் அவசியம். பிரதான மின் இணைப்புடன் பொருத்தப்பட்டிருப்பதாயினும் சரி, பேட்டரியில் இயங்குவதாக இருந்தாலும் சரி, 10 வருடத்துக்கு ஒரு முறை மாற்றிவிடுதல் சிறந்தது என பல ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இவற்றில் இருக்கும் சென்சர் காலப்போக்கில் செயலிழந்து போவதால் இவற்றில் மாற்றுதல் அவசியமாகிறது. காலத்துக்கு காலம் மாகாண அரசோ மத்திய அரசோ மக்களை பாதுகாக்கும் பொருட்டு புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் அவற்றை முழுமையாக பயன்படுத்தி நலன் பெறும் பொறுப்பு குடியிருப்பாளர்களின் கையிலேயே தங்கியுள்ளது. ஒவ்வொரு தளத்திலும் புகை அறிவுறுத்தும் கருவி பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பது 2006 கொண்டு வரப்பட்ட சட்டம் தற்போது ஒவ்வொரு படுக்கை அறைக்கும் உரிய கட்டட நியமமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தற்போது கட்டப்படும் புதிய வீடுகளில் இவற்றை அவதானிக்க முடியும். ஒரு சிறிய அளவிலான பணத்தை காலத்துக்கு காலம் செலவழிப்பதன் மூலமும் ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி இவற்றை பராமரிப்பதன் மூலமும் விலை மதிப்பற்ற உயிர்களை காக்க ஒவ்வொருவரும் கவனம் எடுப்போம் என உறுதி கொள்வோமாக. Test your smoke alarms monthly with smoke. Models that have a test button also need to be tested monthly with smoke because the test button may only tell you that the buzzer works and not necessarily that the smoke sensing mechanism is functioning. நன்றி.